டெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா கிரிம்பிங் டெக்னிக்லேயே செகண்ட் மெத்தட். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபுல் ஹேர் கிரிம் பண்ண போறோம். அப்போ இந்த ஃபுல் ஹேர் யாருக்கு கிரிம் பண்ண வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு வரும், அவசியம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெக்ஸ்சர்ல வந்து சில்கி ஹேர் டெக்ஸ்சர் இருக்கிறவங்களும் சாஃப்ட் ஹேர் டெக்ஸ்சர் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா வந்து கிரிம்பிங் தேவை. ஏன் அப்படின்னா சில்கி ஹேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எந்த ஹேர் பண்ணாலும் ஸ்டே இருக்காது. அதே மாதிரி சாஃப்ட் ஹேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கிறதால அவங்களுக்கு வந்து வால்யூமே அதிகமாக தெரியாது. ஸோ அந்த 2 பேருக்கு தான் கம்பல்சரி கிரிம்பிங் வந்து பண்ணி டெக்ஸ்சரை மாற்ற போறோம். அப்போ இன்னொருத்தவங்களுக்கும் யாருக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேல்ப்லேயே ரொம்ப முடி கம்மியா இருக்கும் பார்த்தீங்கன்னா, டென்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸ்கேல்ப்லேயும் சரி, இங்கேயும் சரி, ரொம்ப வால்யூம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய என்னோட பிரைட்லாம் போகும்போது அவங்களோட அம்மாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்கள ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த ஃபுல் ஹேர் கிரிம்பிங் பண்ணிட்டு வால்யூம் கொடுத்தாலே அவ்வளோ ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வால்யூம் ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கிரிம்பிங் டெக்னிக் தான் யூஸ் பண்ணணும். அது எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாமா? நம்ம ப்ளோ ட்ரை பண்ணி நீட்டாக இருக்க ஹேரை கோம் பண்ணி நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தின் செக்ஷனாக எடுத்து தான் பண்ணணும். அதே மாதிரி ரூட் கிட்ட பண்ணும்போது நல்லா ப்ளோ பண்ணிவிட்டு எவ்ரி செக்ஷன்லேயும் நம்ம பண்ணணும். ஏன்னா ஹீட் படக்கூடாது இல்லையா ஸ்கேல்பில். அதனால அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேர் க்ரிம் பண்ணும்போது ஒரு ஹேர் கூட மிஸ் பண்ணாமல் நம்ம டாப் டு பாட்டம் நம்ம பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற மெயினான இன்டர்நேஷ்னல் எலிமெண்ட்டு பார்த்திங்கன்னா லைன்ஸ் க்ரியேட் பண்ணுறது தான். ஸோ அந்த மாதிரி லைன்ஸ் க்ரியேட் பண்ணுற டெக்னிக் அந்த ஸ்டைல் என்ன பண்ணாலும் நீங்கள் ஃபுல் ஹேர் மைக்ரோ கிரிம்பிங் வச்சு பண்ணும்போது சூப்பராக ரிசல்ட் வரும். உங்களால் ஈஸியாக வந்து லைன்ஸ் க்ரியேட் பண்ண முடியும். நிறைய இன்டர்நேஷ்னல் டெக்னிக் அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஃபுல் ஹேர் கிரிம்பிங் தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த பிரைடிங் ஸ்டைலில் நம்ம பண்ணுவோம் இல்லையா, லைன்ஸ் க்ரியேட் பண்ணி, அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக வால்யூமும் கொடுக்கும். அட் த சேம் டைம் நமக்கு லைன்ஸும் அழகாக க்ரியேட் ஆகும். ஸோ இந்த ஃபுல் ஹேர் கிரிம்பிங் டெக்னிக்கு ப்ராடாக இருக்கிற மைக்ரோ கிரிம்பிங் வாங்கி வச்சுட்டு பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வேலை முடியும். காது கிட்ட பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் தலையை சாய்ச்சி வச்சுட்டு பண்ணுங்கள் கிளைண்ட்டுக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு அந்த இங்கே ரொம்ப இயர்ஸ் பக்கத்தில் பண்ணும்போது அவங்கள வந்து நல்லா மடக்கி பிடிக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள். இல்லைனா அந்த இதில் வந்து நிறைய ஹீட் பட்டுடும். நீங்கள் இது வந்து நிறைய ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும் நம்ம. இப்போ பாருங்க, நான் இந்த சைடு வந்துட்டு ஃபுல் ஹேர் வந்துட்டு இந்த செக்ஷன்ல ஃபுல் ஹேர் ட்ரிம் பண்ணியிருக்கேன். அதாவது ரூட்ல இருந்து இது எண்ட் வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன் ஃபுல் ஹேரும். ஒரு செக்ஷன் கூட விடாம நான் எல்லா ஹேருமே டோட்டலா பண்ணியிருக்கேன். அப்ப பாருங்க, இதுக்கு எவ்வளவு டென்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இது கொஞ்சம் கம்மியா இருக்கு, இது கொஞ்சம் டென்ஸ் இருக்கு. அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுல் ஹேர் கிரிம்பிங் யாருக்கு பண்ணணும் கட்டாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வால்யூம் கம்மியா இருக்கிற ஒரு டென்ஸ் கம்மியா இருக்கிற ஒரு கிளைண்ட்டுக்கு கம்பல்சரி நம்ம ஃபுல் ஹேர் பண்ணலாம். அட் த சேம் டைம் நம்ம ஃபுல் ஹேர் கிரிம்பிங் யாருக்கு பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு டெக்ஸ்சர் மாற்றணும் இல்லையா, சில்கி ஹேர். கண்டிப்பாக அவங்களுக்குலாம் எந்த ஹேர் பண்ணாலும் நிற்காது. இந்த மாதிரி நம்ம கிரிம்பிங் பண்ணி ஃபுல்லாக டெக்ஸ்சரை மாற்றினா மட்டும்தான் இது வந்து ஃபுல் ஹேர் கிரிம்பிங். உங்களுக்கு தெரியுதா, ஒரு ஹேர் கூட மிஸ் பண்ணாமல் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மாற்றினா மட்டும்தான் அவங்களுக்கு எல்லா ஹேர் டூவுமே ஸ்டே இருக்கும். ஹேர் டூவும் நம்மளுக்கு வந்துட்டு அழகாக வரும், ஃபினிஷிங்கோட வரும். சி இப்போ பாருங்க, ஃபுல் ஹேர் கிரிம் பண்ணது எப்படி இருக்கு, வால்யூமும் பாருங்க. இந்த ஹேர்லாம் நான் வந்துட்டு பிளெயினாக விட்டுருக்கேன். கிரிம்பிங்கே நம்ம பண்ணாத ஒரு செக்ஷன்ல எப்படி இருக்குன்னு ஹேர்னு பாருங்க. எவ்வளோ ப்ளோ ட்ரை பண்ணிட்டு நம்ம அப்படியே சிம்பிளா இருக்கிறது. இது வந்து கிரிம்பிங். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹேர் கிரிம்பிங், ஒரு ஹேர் பிளெயின் அப்படி சொல்லி நம்ம பண்ணியிருக்கோம். கரெக்ட்டுங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ காட்டுறேன். உங்களுக்கு புரியுதா? இப்போ நான் ஃபுல் ஹேர் கிரிம் பண்ணேன். ஒரு என்னோட இன்னொரு ஃப்ரெண்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இவங்க தான் அவங்க. யாருன்னா, ஷீ இஸ் மை ஃப்ரெண்ட் இனியா. ஸோ இவங்களோட ஹேரில் பாருங்கள், நான் ஃபுல் ஹேர் வந்துட்டு கிரிம் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஃபுல் ஹேருமே டில் த எண்ட் வரைக்கும், ரூட்லேருந்து எண்ட் வரைக்கும் நான் வந்து பண்ணியிருக்கேன் ஃபுல் ஹேர் கிரிம்பிங். இவங்களுக்கு எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படின்னு பாருங்கள். வால்யூம் எவ்வளோ கொடுக்குது பாருங்கள். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டெக்னிக். என்ன பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வால்யூம் கம்மியாக இருக்கும், ஸ்கேல்பில் கம்மியாக இருந்தாலும் சரி, இதில் ஃப்ளோ ஆகிற ஹேரில் கம்மியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பெரிய சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, டென்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபுல் ஹேர் கிரிம்பிங் தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே.